நம்ம நெய்வேலியில் இருக்கிற வெற்றிவேலன் சிஎன்சி உட்கார்விங்க்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு நெய்வேலி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த கடை இருக்குது. நெய்வேலியில் இது சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய பாப்புலராக இருக்குது. ஆஞ்சநேயர் நெட் சென்டருக்கு முன்னாடி, அதாவது எகுத்தவலை எதிரில் இருக்குது. இது வந்துட்டு பஸ் ஸ்டாப்புக்கு மிக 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 அருகில் இருக்குது. நெய்வேலி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கினாவே பக்கத்தில் இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்டை பார்க்குறோம், பக்கத்துலேயே தான் நம்ம கடையில் நிற்கிறோம். இது வந்துட்டு ஒரு உட்கார்வின் கடை. இது வந்துட்டு உரிமையாளர் வந்துட்டு சிவகுமார். இங்கே வந்துட்டு தொழிலாளர்கள்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க, நம்ம பார்க்குறோம். உரிமையாளரை நம்ம பார்த்துடலாம். இவர் தான் சிவகுமார். இவர் வந்துட்டு 25 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்துட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுருக்காரு. இப்போ அவர் செஞ்ச சிலை ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன் சிலை. முருகன் சிலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அவர் கைவண்ணம் உங்களுக்கு தெரியுது, பார்த்தாவே நமக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சிலைகள் இல்லாமல் நிறையா மர வேலைகளையும் செய்கிறாங்க. இப்போ விநாயகர் பார்க்குறோம். விநாயகர் கூட சரஸ்வதியையும் பார்க்குறோம். உட்கார்விங் மிஷின் வந்துட்டு ஒர்க் ஆகிட்டுருக்குது. இதில் வந்துட்டு நிறையா மர ஜாமான்கள்லாம் செய்யலாம். மர ஜாமான்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கதவு, ஜன்னல், பீரோ, கட்டில், அதை மாதிரி பல மர வேலைகளில் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோன்னா இவங்கக்கிட்ட வந்து கொடுத்தா டிசைன் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. சுத்தமாகவும் சூப்பராகவும் செய்கிறாங்க. நியாயமான விலைகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லோரும் வந்து நம்ம நெய்வேலியில் இருக்கிற இங்கே உட்கார்விங், அதாவது சிஎன்சி உட்கார்விங்கில் வந்து செஞ்சுட்டு போகலாம். நெய்வேலியிலே நிறைய உட்கார்விங் இருக்குது. ஆனால் இவங்க தான் பெரிய பாப்புலராக இருக்காங்க. இவங்க வந்துட்டு பெஸ்ட்டாகவும் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. சிவகுமார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு சிஎன்சி மிஷினை வச்சு ஒர்க் பண்ணி தராங்க. நம்ம சிஎன்சி மிஷின் நினச்சாவே வெளியில் வந்துட்டு காமிக்கவே மாட்டாங்க. இங்கே ஆனால் நமக்காக காமிச்சு படம் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஷோபா சட்டெல்லாம் பார்க்குறோம் நம்ம. இப்போ இதெல்லாம் செய்கிறதெல்லாம் ஷோபா சட்டை பார்க்குறோம். நம்ம வந்துட்டு எவ்வளோ அழகாக போடுது பாருங்களா, பூ எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே டிசைன் பண்ணுறவர் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கன்னு. செய்யுதுன்னு பாருங்கள். மிஷின் தான், மிஷின் எவ்வளோ அழகாக செய்யுது பாருங்கள். இது வந்துட்டு டபுள் பலகையில் சிஎன்சி மிஷின் ஒர்க் ஆகுது. 2 பலகையில் ஒர்க் ஆகுது பாருங்கள். இதெல்லாம் கதவு சட்டம். கதவு சட்டத்தில் கதவு பலகையில் வந்துட்டு ஒரே மாதிரி 2 பக்கமும் போடுது பாருங்கள். எவ்வளோ அழகாக போடுது பாருங்கள். மனுஷன் வந்துட்டு செய்கிறத விட மிஷின் எவ்வளோ அருமையாக செய்யுது பாருங்கள். டிசைனும் செம்மையாக இந்த கதவுக்கு ஏற்ற மாதிரி பலகையில் போடுறாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளோ அருமையாக செதுக்குது பாருங்கள் சிஎன்சி மிஷினு. நம்ம நெய்வேலியில் வந்தீங்கன்னா எல்லா கதவு ஜன்னலுக்கும் நல்ல டிசைனில் நல்ல முறையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலைகளையும் போட்டு கொடுப்பாங்க. நல்லா வந்துட்டு செஞ்சுட்டு போகலாம் கதவுகளை. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மர வேலைகளை நம்ம முன்னெடுத்து செய்வோம். மர வேலைகளை செய்யும்போது நம்ம டிசைனாகவும் இருந்தாலும் நமக்கு லைக் பண்ணுவோம். இதெல்லாம் பாருங்கள் சூரிய பலகைன்னு சொல்லுவாங்க. இது கதவுக்கு மேலே நம்ம வைக்கிறது. ஒரு சில பேர் வந்துட்டு விரும்புகிற மாதிரி வச்சு தருவாங்க. சாமி வேணும்னாலும் வச்சுக்கலாம், பூ வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் டிசைன் பண்ணி தருவாங்க. ஷோபாவும் அந்த மாதிரி தான்.
கட்டில் பலகை அந்த மாதிரி பலகையும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கதவுக்குள்ளே ஒரு பொண்ணு கதவு திறக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தத்துவமான கலைகள்லாம் வந்துட்டு செம்மையாக போட்டு தராங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. இந்த கடைக்கு நானும் வந்திருக்கேன்றதில் மிக மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் வாங்க, உங்களுக்கு விருப்பமான சிலைகளை செஞ்சுட்டு போங்க.